உறவே தமிழ். வணக்கம். அதாவது இதை ஒரு டேக்லைன் போட்டிருக்காங்க ஆனந்த விடனில், தமிழகத்தின் முகவரி என்று. அந்த பத்திரிகை மூகாவரிகளை பதிப்பது நியாயம்தானே? தமிழகத்தின் முகவரி அவரும் தான். அவரே விகடனுக்கு கொடுத்த பாராட்டு இங்கு நினைவு கூர்ந்தால் இதமாக இருக்கும். கொள்கையிலே வேறுபாடு இருந்தாலும் அதை சொல்வதிலே பண்பாடு தேவை என்று செய்கையிலே காட்டியவன் விகடன்தானே. கவிஞர் கவிதை இது. இங்கே படபடப்பும் பரபரப்பும் தான் பத்திரிகைக்கு ஒரு அடையாளம், லட்சணம் என்று இருக்கும் பொழுது, நிதானமும் நம்பகத்தன்மையும் தவறாமல் நூற்றாண்டுகள் நடந்து கொண்டிருக்கும் இந்து பத்திரிகையின் ராம் அவர்களே, லட்சக்கணக்கான தமிழர்களை இன்றும் தமிழ் வாசிக்க வைக்கும் பத்திரிகைகளில் ஒன்றாக இருக்கும் தினமலர், அதன் அசோசியேட் எடிட்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, விகடன் ஆசிரியர் திரு தி முருகன் அவர்களே, இங்கே இருக்கும் பத்திரிகையாளர்கள், ஜாம்பவான்கள் இங்கே கூடியிருப்பது மிக நியாயமான ஒரு விழாவுக்காக. அவரும் ஒரு பத்திரிகையாளர் தான். இப்பொழுதுதான் நான் முதல்வரிடம் சொல்லிக் கொண்டிருந்தேன், இதே மேடையில் இப்பதான் முரசொலி விழா முடிஞ்ச மாதிரி இருக்கு, அதுக்குள்ள இன்னொரு விழா, அதிலையும் அவர்தான் கதாநாயகர். கலைஞரும் ஒரு பத்திரிகையாளர். என் நெடுநாள் நண்பர், நலம் விரும்பி, என் தமிழாசான் கலைஞரின் மகன், மாண்புமிகு தமிழக முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, ஆலமரத்தின் அடியில் விருட்சங்கள் வளராது எனும் பொதுக்கூற்றை முறியடித்து தானும் ஒரு விருட்சமாக வளர்ந்து கொண்டிருப்பவர்கள் வாழ்த்துக்கள். ஜனநாயகம், சமூக நீதி, கூட்டாட்சி குரல் என்று தென்னிந்தியாவின் முக்கிய தலைவராக திகழ்ந்து கொண்டிருக்கிறார் நமது முதல்வர். சமூகத்தின் எந்த பிரிவு மக்கள் பலன் பெற்றார்கள் என்பதுதான் முக்கியம். தாழக் கிடப்பவரை தற்காப்பதே தர்மம். கலைஞரின் தர்மம் அசோக சக்கரத்தின் தர்மம். கடந்த நூற்றாண்டு தமிழக வரலாற்றின் முதல் 50 ஆண்டுகள் பெரியார் அண்ணா யுகம் என்றால், அடுத்த 50 ஆண்டுகள் கலைஞர் யுகம். விளையும் பொருள் எதுவும் வீடு வந்து தானாக நுழையும் என கருதும் நோக்குடைய நல்லோன், என் பயணம் பெரிது, செல்லும் பாதை நெடிது, வழித்துயரம் தவிர்க்க துணை தேடேன், என் படைக்கு ஒரு சிலர் போதும், நான் ஒருவனே போதும் என் குலோத்துங்கனின் கவிதைகள் ஆகச்சரியாக பொருந்துவது நம் கலைஞருக்குத்தான். போராடு, இதுதான் கலைஞரின் வாழ்க்கை நமக்கு சொல்லும் செய்தி. ஆரம்பத்திலிருந்தே பாருங்க, பள்ளிக்கு அனுமதி கிடைக்கலன்னா குளத்தில் கொடுத்து தற்கொலை பண்ணிப்பேன், அந்த டெமான்ஸ்ட்ரேஷன்ல இருந்து ஆரம்பிக்குது. அவர் ஆதிக்க சாதி வீட்டில் நாயனம் வாசிக்க மாட்டேன், இடுப்பில் துணியை கட்டிக்கொண்டு மேல் சாதிக்காரனுக்கு பணிந்து நாயனம் வாசிக்க மாட்டேன் என்று சிறு வயதிலேயே மறுக்கும் அந்த தன்மை அவருக்கு இருந்திருக்கிறது. கொள்கைக்காக காதலை தியாகம் செய்த கதையெல்லாம் நான் சிறுவனாகவே கேட்டிருக்கிறேன். 2 முறை ஆட்சி கலைப்பு, 2
முறை கட்சியில் பிளவு, மீசா எமர்ஜென்சி, நள்ளிரவில் கைது, வயோதிகம் வந்து மரணத்திற்கு பிறகும் தனக்காக இடங்கேட்டு போராட்டம். குளவிக்கூட்டின் புழு போல கொட்டப்பட்டு கொட்டப்பட்டே தயாரிக்கப்பட்டவன் நான் என்பது அவர் கூற்று. பேருந்துகளை நாட்டுடைமையாக்குதல், அதில் திருக்குறள், வள்ளுவர் கோட்டம், திருவள்ளுவர் சிலை, குறளோவியம். நான் அந்த எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கேன்னா, வட்டார வழக்கு சென்னை பாஷையில் நான் படத்தில் டைலாக் எல்லாம் வச்சிருக்கேன். 12B வள்ளுவர் என்ன சொல்லுகிறாரு அப்படின்னு. அப்படி பேசுறவங்களுக்கு கூட தமிழை கொண்டு சேர்த்த ஆசான் அவர். எனக்கும் அதான் அவர். எழுத்தாளர்களை ஆதரித்தார். மருத்துவ படிப்பு, விருதுகள், பொற்கிழி, நல உதவிகள் என்று எழுத்தாளர்களை தோள் கொடுத்து தாங்கிய ஒரு எழுத்தாளர், கவிஞர். உலகத்தமிழ் மகாநாடு, உலகத்தமிழ் இணைய பல்கலைக்கழகம், தமிழுக்கு செம்மொழி அந்தஸ்து, தமிழ் விசைப்பலகை, தமிழ் பெயர் வைத்தால் திரைப்படங்களுக்கு வரி விலக்கு. எழுதியது 178 புத்தகங்கள், சுமார் 2 லட்சம் பக்கங்கள் வரும். காந்தியாருக்கு அடுத்தபடியாக இத்தனை பக்கங்கள் எழுதிய ஒரே அரசியல் தலைவர் இவர்தான். அவர் வசனம் எழுதிய பேப்பரை நான் வேறு தலைமுறை, அவர் வேறு தலைமுறை, மாடர்ன் தியேட்டரில் அதை பாதுகாத்து வைத்திருந்தார்கள். அதை பார்க்கும் பெரும் பாக்கியம் எனக்கு கிடைத்தது. அதை நானே அவரிடம் வந்து சொல்லி அதற்கான காரணங்களை நான் கேட்டேன். எதுக்காக இப்படி எழுதினீங்கிறது. ஏன்னா அது ஒரு தனி பாடமாக எனக்கு திகழ்ந்தது. காட்சியை சொல்லும் பொழுது வெகு நுணுக்கமாக அதை எப்படி அமைத்தால் நன்றாக இருக்கும் என்பதை டைரக்டர் கோவிக்காம அதை பூடகமாக சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த காலத்தில் ஷார்ட்டுங்கிறது வந்து எழுத்தாளர் சொல்லக்கூடாது, டைரக்டர் தான் முடிவு பண்ணணும். இருந்தாலும் அதை வந்து அவர் மனம் புண்படாமல் தனக்கு தேவையான, காட்சிக்கு தேவையான செய்தியை கொண்டு சேர்க்கும் அந்த சாதுரியம் அப்பவே இருந்திருக்கு அவருக்கு. அதை நான் அவர்கிட்ட சொன்னேன், சிரிச்சுக்கிட்டாரு. அதை கவனிச்சியா நீ? நல்ல வேளை அந்த டைரக்டர் கவனிக்கல. எக்ஸ்பிரஸ் வேகத்தில் திரைக்கதை எழுதுவார் என்று கேள்விப்பட்டிருக்கிறேன். கலைவாணர் வீட்டில் கலைமகள் திரைப்படத்திற்காக எழுதி குவித்துக் கொண்டிருந்தால் காகிதம் பறக்கும் நாலா பக்கமும். அதை கலைவாணர் எடுத்து பொறுக்கி அடுக்கி வைப்பாராம். அதை இந்த அரங்கத்தில் சொல்வது எனக்கு பெருமையாக இருக்கிறது. இல்லற ஜோதி படம், அது கண்ணதாசன் அவர்கள் தான் அது வசனகர்த்தா. இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் ஒரு காட்சியை மட்டும் கலைஞருக்கு எழுத படித்திருக்கிறார். நண்பர்கள் என்பதனால் அதுவும் நடந்திருக்கின்றன. அந்த இல்லற ஜோதியில் அனார்கலின்னு ஒரு நாடகம் வரும். அதுக்கே தனியாக போஸ்டர் போடுறபடி அது பெரிய பாப்புலர் ஆச்சு. அந்த இல்லற ஜோதி டயலாகுக்கும் எனக்கும் ஒரே வயசு, 54 எழுதினது அது. அனார் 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 மறைந்து விட்டாயா என் மாசற்ற ஜோதி மழையே, பெண்ணிற் பெரும் பொருளை பேரழகின் பிறப்பிடமே, என் கண்ணீர் படாத உன் கட்டழகி கல்லறைக்குள் மறைத்து விட்டார்களா மாபாவிகள். காதலுக்கு ஒரு எடுத்துக்காட்டே, கவிஞர்களின் தொடுத்திட இயலாத ஆரமே, சிரித்து செழித்த உன் சிங்கார முகத்தை எரித்து கெடுக்க வேண்டாம் என்று கல்கொட்டி மூடினரோ கல்லிலும் வலிய மனமுடையோர். உங்ககிட்ட பேச வேண்டியதை நான் எழுதினதை மறந்துடக்கூடாதுன்னு பேப்பரில் எழுதிட்டு வச்சுருக்கேன். ஆனால் 69 வருஷத்துக்கு முன்னாடி அவர் எழுதின வசனம் இன்னமும் என் மனசில் இருக்கு. அதை யாராவது மறந்துட்டே எடுத்து கொடுக்குற அளவுக்கு எனக்கு தெரியும்.
என்னை மாதிரி பல நடிகர்கள் அவங்களுக்கெல்லாம் இவர் தான் கேட் பாஸ், எனக்கு உள்பட. நடிக்க வருமாப்பா, எங்கே கலைஞர் வசனத்தை சொல்லி பார்ப்போம் அப்படின்வாங்க. வாய் சுத்தமாக இருக்கான்னு பார்க்கறதே இவர் வசனத்தை வச்சு தான். இப்படிப்பட்ட ஒரு மாபெரும் எழுத்தாளருக்கு நான் படம்லாம் சினிமாலாம் எழுத ஆரம்பித்த பிறகு என் கதைகளை விவாதிப்பதும் அவர்கிட்ட எடுத்து சொல்லுவதும் அப்படி ஒரு தொடர்ந்து ஆசானாகவே இருந்தார். அவருக்கு நான் இத்தாலி சென்று வந்த பொழுது இத்தாலிய எரிமலை குழம்பில் செய்த பேனா ஒன்றை பரிசளித்தேன். அந்த பேனாவை யாராவது முன்னாடியே கொடுத்திருந்தா இன்னும் பராசக்தி மாதிரி பல படங்கள் பறந்திருக்கும். அது சரியான கையில் அந்த எரிமலை குழம்பால் செய்த பேனாவை கொடுத்தேன் என்ற பெருமை எனக்கு. அவரோட நகைச்சுவை பற்றி சொல்ல வேண்டியதில்லை, எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதாவது இறுக்கமான சூழலை கூட இழகச் செய்து விடுவார் தன்னுடைய நகைச்சுவையால். சட்டமன் கையில்னு ஒரு படம் நடித்தேன் நான். அதில் தயாரிப்பாளர் இயக்குனராக இருந்தவர் TN பாலு. அவருக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் கருத்து வேறுபாடுகளும் கோபங்களும் ஏதோ இருந்திருக்கிறது. அவரை அந்த சட்டமன் கையில் விழாவில், எனக்கு முதல் 100 நாள் படம், அந்த விழாவிலேயே வைத்து கைது செய்வதற்கான ஏற்பாடுகள் நடக்கின்றன. ஆனால் என்னுடைய விழாங்கிறதுனால விழா முடிஞ்சதும் கைது பண்ணுங்கிறது அவர் காட்டிய கருணை. ஆனால் நான் விழாவில் நன்றி உரை சொல்வதற்கு முன்னால் அவர் கடைசியாக கலைஞர் பேச போகிறாரு. நான் நன்றி உரை சொல்லிட்டு திரும்பி தயாரிப்பாளர் TN பாலுன்னா காணோம். எனக்கு எப்படி என்ன ஒன்றும் புரியல. இவர் வந்து பேசினார். சட்டம் என் கையில் என்ற படத்தை இயக்கி தயாரித்த நண்பர் சட்டத்தை தன் கையில் எடுத்துக்கொண்டு விட்டார், தப்பித்து போயிட்டார். அங்க நிற்கிறாங்க போலீஸ்காரங்களாம், அவங்களுக்கு செய்தி சொல்றாரு. அது எப்படின்னா, அது நடந்தது உட்லண்ட்ஸ் ஹோட்டல்ல நடக்குது. பின்னாடி எனக்கு பிற்பாடுதான் தெரியும், பல இடங்கள்ல போய் மன்னிப்பு கேட்க வேண்டியதா இருந்தது. அதுக்காக பின்னாடி வண்டி வச்சுட்டு அவரை கடத்தி கொண்டு போனது வந்து எங்க அண்ணன் சாருவாசன், அவர் DMK வக்கீல். இப்படி பல கதைகள், பல சந்தோஷ நிகழ்வுகள். அபூர்வ சகோதரர்கள் படத்தில் அவரை குஷிப்படுத்துறதுக்காகவே நான் குள்ள அப்புவாக வந்து அவரிடம் பரிசை வாங்கினேன். அவருடைய அந்த முகத்தில் என்ன சந்தோஷம்! எல்லாம் கரெக்டா இருக்கா, விழுந்துட மாட்டியே, எப்படி எப்படி எப்படின்னு ஒரு ரசிகனா மாறிட்டார் அந்த மேடையில். நான் வரவா, நீ வரியா அப்படின்லாம் கேட்கிறாரு. எனக்கு தெரியும் அவருக்கு நாடக மேடையில் உள்ள சிக்கல்கள்லாம் தெரியும். அதெல்லாம் என்னால் மறக்க முடியாது. இங்கே கூட வந்து பார்த்த பொழுது அவ்வை சண்முகி படத்தில் நான் மேக்கப் போட்டுக்கிட்டு அவருக்கு அதை உடனே கொண்டு போய் அவர்கிட்ட காட்டணும்னு. கலையும் கலை நுணுக்கமும் தெரிந்தவர் அவர். அங்கே போன போது குழந்தையின் சந்தோஷத்துடன் அம்மாவையும் வர சொல்லிட்டு, அவங்களுக்கு எதிர்க்க இப்படி கையை போட்டுக்கிட்டு எப்படி யாரு கூட எடுக்க முடியும், வாடா அப்படின்னு என் தோல்ல கையை போட்டுக்கிட்டு, அங்கே கர்நாடகத்திலேருந்து யாரோ அவருக்கு பரிசா கொடுத்து அந்த தொப்பியும் எடுத்து மாட்டிக்கிட்டாரு அவர். அந்த குதூகலம் வந்து வெகு சிலரே பார்த்திருப்பார்கள். மருதநாயகம் விழாவில் கலைஞானி என்ற பட்டத்தை அவர் எனக்கு கொடுத்தார். அந்த பட்டம் தங்கிவிட்டது. தசாவதாரம் படம் எடுக்கும்போது என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கேட்டாரு. இந்த மாதிரி இந்த மேங்க்ரோவ்ஸ் எல்லாம் அழிஞ்சுக்கிட்டு வருது, அதுக்காக பூவராகன் அதில் ஒரு கேரக்டர் இருக்கு, அவர் அதுக்காக போராடுற மாதிரி வச்சிருக்காங்க ஐயா. புரியாதுப்பா அப்படின்ட்டாரு. மக்கள் புரிகிற மாதிரி பண்ணணும். என்ன பண்ணலாம், மணற்கொள்ளையை பற்றி எழுது அப்படிங்கிறாரு. இது படம் பார்த்துட்டு அவர் கன்னத்தை கிள்ளி கொஞ்சினது எனக்கு இன்னமும் ஞாபகம் இருக்கு. அப்புறம் எப்படி எடுத்திருக்கான் பாரு, இங்கிலீஷ் படம் மாதிரி எடுத்திருக்கான் அப்படின்னு நான் இல்லாத இடத்துலலாம் பல பேர்கிட்ட சொன்னது எனக்கு செய்தியாக வந்தது, செவ்வழி செய்தியாக. அவருடன் முரண்படக்கூடிய சுதந்திரத்தை
என்ன மாதிரி சின்ன பையனுக்கு கூட கொடுத்தார் அவர். 1983 இது முரசொலி விழாவிலையும் சொல்லியிருக்கேன். திமுகவில் நீ ஏன் இன்னும் சேரவில்லை என்று ஒரு தந்தி அடித்திருந்தார். அப்பதான் என்னுடைய கேரியர் ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கு என்ன பதில் சொல்றது? தந்தி பதில் தந்தி போடுறதா? பயமும் தயக்கமும் பதட்டமும் ஒண்ணுமே சொல்லாமல் இருந்துட்டேன். ஆனால் அதை புரிந்து கொண்டு அந்த சப்ஜெக்டை அதுக்கப்புறம் அவர் எடுக்கவே இல்லை. அந்த பெருந்தன்மை என்ன, நான் தந்தி போட்டேன் பதில் இல்லாம அப்படின்னு கூட அதட்டல, அதை விட்டாரு. ஏதோ சங்காச்சி விடுறான் பையன், வேண்டாம் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? அதே மாதிரி ஒரே ஒரு கிராமத்தில் படம், அந்த வருடம் 7-8 நேஷனல் அவார்டு, கவர்மெண்டே இல்லை. அப்போ ஐயா நீங்கள் வரணும்னு சொல்லி இவரும் வந்து நடிகர் திலகமும் வந்து பீச்சில் பெரிய விழாவை, ஒரு அரசு எடுக்க வேண்டிய விழாவை நாமெல்லாம் சேர்ந்து எடுத்துடலான்னு சொல்லி அவரும் ஒத்துக்கிட்டு வந்தார். வந்தபோது அவருக்கு இந்த ஒரே ஒரு கிராமத்தில் படத்துடைய கருத்துடைய மாற்று கருத்து இருந்தது. அதனால அந்த படத்துக்கு நான் கையில் பரிசு கொடுக்க மாட்டேன்ட்டாரு. அதாவது இந்த படம் வந்து எதிர்த்து பேசுது. ரிசர்வேஷன்ங்கிற அந்த ஒரு பாலம் பழுதுபட்டு இருக்கிறது, அதற்காகத்தான் இங்கே மாற்றுப்பாதை பண்ணியிருக்கிறோம், அதை எதிர்த்து பேசக்கூடாது, தவறு அப்படின்னு சொல்றாரு. அந்த விழாவில் கடைசியாக என்ன பேச சொல்றாங்க, நான் பேசும்போது பாலம் பழுதுபட்டு இருக்கிறது, உங்களை மாதிரி ஒரு தலைவர் இருக்கிறாங்க, நாங்கள்லாம் அணியில் இருக்கணும், பாலத்தை பழுது பார்க்க எல்லாரும் வேலை செய்கிறோம், ஆனால் அந்த பைபாஸ் வந்து நிரந்தரமாக இருக்கக்கூடாது, பாலம்தான் பழுது பார்க்கப்பட வேண்டும் சொல்லிட்டேன். ஸோ ஃபோன் போட்டு, ஏன்பா கடைசியாக உன்னை பேச விட்டதுக்கு என்னை எதிர்த்து பேசுகிற மாதிரி சொல்லிட்டியா நீ அப்படின்னாரு. ஐயோ அப்படி இல்லைங்கய்யா, நான் என் மனசில் பட்டதை சொன்னேன். இல்லை மாற்றி சொல்லு. நான் அதை எப்படிங்க மாற்றி சொல்ல முடியும், நான் நிஜம்தானே சொன்னேன்ட்டேன். அப்படியே விட்டாருங்க. அதெல்லாம் ஒரு பெரிய தலைவருக்கும் நிஜமாகவே ஜனநாயகத்தில் பேச்சு சுதந்திரத்தில் நம்பிக்கை உள்ளவர் மட்டும்தான் அதை செய்ய முடியும். விஸ்வரூபம் பிரச்சனை வந்தது. அப்போ அவர் ஃபோன் போடுறாரு எனக்கு, எங்கே இருக்கேன்னு கண்டுபிடிச்சு, நான் ஏதாவது ஹோட்டலில் இருக்கேன், கவலைப்படாத எப்போ முடியும் கூட இருக்கும் அப்படின்னாரு. வேணாங்க, அது தனிப்பட்ட பிரச்சனை, அது மக்களுக்கு இதனால ஒன்றும் பெரிய இது இல்லை, நானே பார்த்துக்கிறேன், ஆனால் ஏதாவது ரொம்ப முடியலன்னா வருவேன், நீ எப்போ வேணா வான்னாரு. அதாவது ஒரு என்ன மாதிரி சுதந்திரத்தை நம்புவோன், பேச்சு சுதந்திரத்தை நம்புவோன், பகுத்தறிவை நம்புவோனுக்கு எப்பவும் ஒரு தொலைபேசிக்கு அப்பால் நமக்கு உதவிக்கரம் தயாராக இருக்கிறது என்ற நம்பிக்கை இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையை எனக்கு விடாமல் தொடர்ந்து கொடுத்து கொண்டிருந்தார். விமர்சனங்களையும் தான். அதாவது அவருடைய, நான் இன்னும் பேசிக்கிட்டே இருப்பேன் நான், ஏன்னா நினைவில் நிறையா இருக்கு, நோட்ஸும் நிறைய எடுத்துட்டு வந்திருக்கேன். அதாவது காவிரி மருத்துவமனைக்கு கடைசி மூச்சு மங்களா அந்த நேரத்தில் போறாரு. அப்போ வைத்தியர் அங்கே வந்து, ஐயா கொஞ்சம் நல்லா மூச்சை இழுத்து விடுங்க. ஐயா மூச்சை விடாமல் இருக்கத்தானே இங்கே வந்தேன் அப்படிங்கிறார். அந்த தருணத்திலையும் நான் 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி பெறாதவன், இங்கிருப்பவர்கள் யாரேனும் 10வது ஃபெயில் ஆனால் என்னை போல் முதல்வர் ஆகிவிடலாம் என்று தவறாக எண்ணிவிடக்கூடாதுங்கிறார். அது 8ஆம் கிளாஸ் பையனுக்கு நல்லா புரிஞ்சது. வைரவேலுக்காக நீதி கேட்டு இவர் போறாரு. வைரவேல் காணாம சென்று அது ஒரு பெரிய, அதுக்கு என்ன இவரு என்ன போறது, அந்த வேலை காணாம போனா இவருக்கு என்ன கவலை, நாத்திகம் பேசிக்கிட்டு இருந்து இப்ப வைரவேலை காணணும் போறாங்க அப்படின்னு சொன்னதுங்க. அதுக்கு கிண்டல் அடித்து இன்னொரு எதிர்கட்சி தலைவர் சொல்றாரு, இவர் வந்து ஊர்வலம் வராருன்னு தெரிஞ்சா முருகனே இறங்கி ஓடி போயிட்டாரு அங்கிருந்து அப்படின்னு. ஐயோ வேலை மட்டும்தான் காணணும்னு நினைச்சேன், முருகனையும் காணாமான்னு அழுகிறார் ஒரு பதில். இன்னொரு எழுத்தாளர், இவர் இருக்கிற மேடையில் பேர் சொல்லலாம், தப்பு இல்லை, ஏன்னா அவருக்கும் பிடித்த எழுத்தாளர், எனக்கும் பிடித்த எழுத்தாளர், அவர் கொஞ்சம் இப்படி வெடுக்குன்னு பேசுவார். இந்த மேடையில் நான் வணங்கத்தக்க எவரும் இல்லை
என்பதால் சபையை வணங்கி தொடர்கிறேன் அப்படிங்கிறத ஆரம்பிக்கிறாரு. அதுக்கு கலைஞர் சொல்றாரு, ஜெயகாந்தனுக்கு முதல் வணக்கம். அவர் பெரிய எழுத்தாளர் என்பதற்காக அல்ல, எலெக்ஷன்ல நான் போட்டி போடுறேன், அவர் வாக்காளர்ல ஒருத்தர். நள்ளிரவில் கைதி பண்ணி கொண்டு போறாங்க, கொஞ்சம் கையில் ஏதோ வலியா இருக்கு, பிடிச்சிக்கிட்டே இருக்காங்க. பத்திரிகைக்காரங்க கேட்கறாங்க, கையில் ஏதாவது அடியா கேட்கறாங்க. காவலர் பெயர் முருகேசன், முறுக்கிட்டாரு. இந்தியாவிலேயே முதல் முறையாக தொழில்துறைக்கு பாலிசி டாக்குமெண்ட், சிப்காட் போன்ற தொழில்பேட்டைகள், தொழிலுக்கு உகந்த உள்கட்டமைப்பு, பொறியியல் நுழைவுத் தேர்வு ரத்து, முதல் முறையாக பட்டதாரி கல்வி கட்டண சலுகை, டைடல் பார்க், இடஒதுக்கீடு, பெண்களுக்கு சொத்தில் பங்கு, கிராமப்புற மாணவர்கள் இடஒதுக்கீடு, பெரியார் நினைவு, சமத்துவபுரம், அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகும் சட்டம், குடிசை மாற்று வாரியம், எத்தனை பட்டியல் இருக்கிறது பாருங்கள். அதனால தான் சொன்னேன், முதல் 50 ஆண்டுகள் அண்ணாவுக்கும் பெரியாருக்கும் உரியது, அடுத்த 50 ஆண்டுகள் கலைஞருக்கு உரியதுதான். அந்த ஆலமரத்தடியில் இன்னொரு மரம் உருவாகி இருக்கிறது என்பது வியத்தகு நிகழ்வு. முரசொலி விழாவுக்கு வரும்போது என்ன சந்தோஷம் என் மனதில் இருந்ததோ அதற்கு நிகரான சந்தோஷம் இந்த விழாவிலும் எனக்கு இருக்கிறது. எந்த விதத்திலும் எனக்கு வாசனையாவை பார்த்து இருந்த பிரமிப்பும், பாலனையா அவர்களை பார்த்து இருந்த சிலிர்ப்பும், சீனிவாசன் அவர்கள் மேல் இருக்கும் மதிப்பும் என்றும் குறையவில்லை, தொடர்கிறது. என்னை இந்த விழாவில் இந்த பெருமைக்கு உள்ளாக்கிய விகடனுக்கும் உங்களுக்கும் வணக்கம். நாளை நமது